Hi friends, welcome to VR Food Edit. இன்னைக்கு ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். சிக்கன் 1/2 kg எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் குக்கரில் ஆயில் ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து தேவை இருந்தால் மட்டும் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சதோ அதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் அதில் ஆட் பண்ணிடலாம். அது கூடவே உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் அதில் கொத்தமல்லி அப்புறமா புதினா ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது கூடவே நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கனை அது கூட ஆட் பண்ணிடலாம். சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த பதம் வந்ததும் தயிரை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது கூடவே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்கள் அரிசி எடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ 1 கப் அரிசி எடுத்துருக்கேன், அதனால் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் அது கூடவே லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமனில் பாதியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுற டைம்லேயே அரிசியை ஊற வச்சுருங்க. அரிசி ஆட் பண்ணிவிட்டு 2 வாட்டி கிளறி விட்டுருங்க. கிளறுறது சைடில் மட்டும் கிளறி விடுங்க, இல்லை அப்படின்னா அரிசி உடஞ்சிரும். அரிசி ஆட் பண்ணி கொதி வந்ததும் குக்கரோட மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக 2 விசில் வந்ததும் தம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VR Food Edit சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.